ஹாய் ஹலோ கைஸ் ஆனந்தி ஜேர்னியில் இன்றைக்கி டே 13 ட்ரிப்பு தொடங்கி 13 நாள் ஆச்சு. செம்மையாக ஜாலியாக போய்ட்டு இப்போ எங்கே இருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரிசா பூரியில் இருக்கோம். பூரி பீச்சில் தான் இருக்கோம். ஆக்சுவலாக ஒரிசா வந்த நேரம் கொண்டு ரொம்ப ஹீட்டாக இருக்குது. அதனால தான் ஈவினிங் தான் இறங்குறோம். ஈவினிங் பூரி பீச்சுக்கு வந்தப்போ ஆக்சுவலாக இங்கே பார்க்க முன்னாடி என்ட்ரன்ஸில் ஒரு ஒட்டகத்தை எவ்வளோ காமெடி பண்ணி வச்சுருக்காங்க. நீங்களே பாருங்கள், செம்ம காமெடி ஆகிட்டு. அப்புறமா கொஞ்சம் தூரம் அதை பார்த்து ரசிச்சுட்டு கொஞ்சம் தூரம் நடந்து வந்தோம்னா சில்ட்ரன்ஸ், அதாவது கொச்சி பிள்ளைகளுக்கு சின்ன பசங்களுக்கு விளையாடுற மாதிரி இந்த பெலூன் இது வச்சுருந்தாங்க. அதுவும் பார்த்துட்டு அப்படியே நாங்கள் இன்னும் கொஞ்சம் தூரம் அப்படியே நடந்து வந்தப்போ ஒரு அண்ணா என்ன பீச் மணலில் நம்ம மணல் வீடு கட்டுற மாதிரி இந்த இதை செதுக்கி வச்சுருந்தார். ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு 20 ரூபா கேட்டார். நாங்கள் அப்படி 20 ரூபா கொடுத்துட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் தூரம் வந்தால் விளாட்டு கம்மல் அந்த மாதிரி திங்ஸ் இருந்துச்சு. அப்புறமா அப்படியே அதில் கொஞ்சம் தூரம் நடந்து வந்தப்போ ஃபிஷ் மார்க்கெட், அதாவது ஃபிஷ்னு பச்சையோட எல்லாம் வறுத்து வச்சுருக்காங்க ஒரு இடத்துல. அப்படின்னா ஒரு கடையாக வறுத்து முட்டை, அதே மாதிரி நண்டு, அப்படி வெரைட்டி மீன் ஐட்டம், முட்டை ஐட்டம்ஸ் வெரைட்டியாக ரெடி பண்ணி ஃப்ரை பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் நம்ம கேட்கும்போது அதோட எண்ணெயில் ஒரு வாட்டியோட சுட போட்டு சூடாக்கி நம்ம மெரினா பீச்சில் தர மாதிரி தந்தாங்க. நாங்களும் அங்கே 2 மீன் வாங்கி பார்சல் வாங்கிட்டு அப்புறம் என்ன பண்ணிட்டோம், ரூமுக்கு கிளம்பிட்டோம். இதே மாதிரி பீச்சுக்கு போகிறவங்க யாருக்கெல்லாம் பிடிக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நம்ம வீடியோவை லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஓகே, பை, see you guys. ஓகே.